சவுண்ட் எஃபெக்ட்ஸ். ஒரு வீடியோல விஷுவல்ஸ் எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்குதோ அதை விட அதிகமான வியூவிங் எக்ஸ்பீரியன்ஸ கண்டிப்பா சவுண்ட் எஃபெக்ட்ஸால கொடுக்க முடியும். அண்ட் நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு பெரிய கேள்வி, எங்க இருந்து இந்த சவுண்ட் எஃபெக்ட்ஸ டவுன்லோட் பண்றது? இந்த வீடியோல நம்ம அதை பத்தியும் டீடைலா பார்க்க போறோம். லைக் வாட், வை, ஹவு அண்ட் வேர். சோ வாங்க டைம் வேஸ்ட் பண்ணாம ஸ்டார்ட் பண்ணலாம்.